ரீசெண்டா கொல்கட்டால ஒரு பொண்ணு அவங்களோட போனை ரிப்பேர் பண்றதுக்கு சர்வீஸ் சென்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியுமா? அவங்களோட பிரைவேட் போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாத்தையும் அந்த சர்வீஸ் சென்டர்காரங்க ஆன்லைன்ல லீக் பண்ணிட்டாங்க. இது நடந்த அவமானத்துல அவங்க சோஷியல் மீடியா பேஜே டெலீட் பண்ணிட்டாங்க. போன் நம்பரையும் சேஞ்ச் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அது மட்டும் இல்லைங்க, அவங்க அம்மா அப்பா கூட அவங்கள்ட்ட பேசுறத நிப்பாட்டிட்டாங்க. ஸோ நீங்களும் உங்க போனை ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடி நான் சொல்ற ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஆபத்து நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ வர பிக்சல் போன்ஸ் இல்லைன்னா சாம்சங் போன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் மோட் இல்லனா ரிப்பேர் மோடுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டு தான் நீங்க போனை வந்து சர்வீஸ் சென்டருக்கு கொடுக்கணும். அப்ப அவங்க வந்து உங்க டேட்டாவை ஆக்சஸ் பண்ண முடியாது. இல்ல ஒரு வேளை உங்க போன்ல வந்து அந்த ஃபீச்சர் இல்லைன்னா நீங்க இருக்கிற டேட்டா, போன்ல இருக்கிற டேட்டாவை கம்ப்ளீட்டா கிளவுட்ல பேக்கப் பண்ணிட்டு போனை ரீசெட் பண்ணிட்டு மட்டும் சர்வீஸ் சென்டர் கொடுத்தா போதும். ஏன்னா இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது அண்ட் உங்க டேட்டா ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டு ஷேர் பண்ணி விட்டுருங்க.